அப்பாவோட எடுங்க அப்படியே கொஞ்சம் முன்னாடி போய் அப்ப திருப்பி நில்லுப்பா. சிவ நடந்து போ சிவ தாத்தா வாயை எப்படி காட்டுற லைவ்ல போறீங்களா? லைவ் இல்ல காடா Facebookல போடு, YouTubeல போடு. ஆமா அதெல்லாம் ஏற்கனவே நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அமைதியா இருங்க. Wow. हो गया खलास। चलेगा भाई काम அந்த அளவுக்கு போகாதீங்க. करके मारे இன்னும் 5 நிமிஷம் வரும். இன்னும் 4 நிமிஷம். நியூ ஹாப்பி நியூ இயர்னு இதெல்லாம் கொடுத்தா உனக்கு இப்படி இப்படின்னு சொல்லிட்டு நியூ இயர் போடணும் சொல்லியிருக்கிறேன். Everyone make a circle. அந்த பாட்டி உள்ள கூடடா ராபிச்சு ரவுண்ட் நான் சொல்லி வச்சிருக்கேன். Wow. Your message got a fun message. या போடுவாங்க ரமதான் இது போடுவாங்க. என்ன பண்ண சொல்லுவாங்க? எங்க வரைக்கும் போடுவாங்க. போடுவாங்க. அது வீடியோ போடுவாங்க.
மேலே ஏதோ ஒரு அழகாக இருக்கு கோல்டன் அவ்வளோதான் போல பயமாங்களா அது என்ஜாய் மேலே ஃப்ளைட்டில் போகிறோம் ஆயிடுச்சு முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு அவ்வளோதான்